ஒரு பக்கமாக பண்ணிடலாம். பார்த்தீங்களா, எப்படியாப்பட்ட குப்பையும் செம்மையாக இது பண்ணிடுது. வாங்க பார்க்கலாம். வேணாண்டா. சரி, ஃபஸ்ட்டு இது பண்ணு, டிஸ்போஸ் பண்ணு. இது பாருங்கள், இவ்வளோ பெரிய இதெல்லாம் கூட நல்லா இருக்குது. ஐ மீன் பார்க்க குட்டியாக இருந்தாலும் நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. இதில் இன்னும் 2-3 மோடு இருக்குது. ஸோ இப்போ நம்ம அது க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக அந்த இடத்த கையிலே க்ளீன் பண்ணலாம் தான், பட் இது நாங்கள் இன்னும் யூஸே பண்ணல வாங்கினதுலேருந்து. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்த்துறோன்னு எனக்கு வேலை கொடுத்துருக்கோம். ஸோ இதை கழட்டிக்கலாம். ஆக்சுவலாக இது என்ன இடம்னா, இங்கே எல்லாம் ஃபுல்லாக சேரு, இந்த பெரிய அடுப்பு, டபரா செட்டு இதெல்லாம் அப்படியே கீழே வச்சுருந்தோம். அதெல்லாம் இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணலான்னு ஒரு டைமே கிடச்சிருக்கு. ஆல்ரெடி இடம் இல்லாமல் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. இதில் இதெல்லாம் வச்சு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி தான் அதுக்கு இடம் கிடச்சிருக்கு. ஸோ அப்படியே டைம் கிடச்சிருக்கு. அப்படியே எல்லாம் ஒதுங்க வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து ஒரு ஃபைனல் டச் மட்டும் இதை எடுத்துகிட்டு நாங்கள் போய் க்ளீனிங் ஒர்க்கை பார்க்குறோம்.